வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பயோனியர் கார் செட்டு. உங்களுக்கு மாடல் நம்பர் DVH3490UP. இது என்ன பிரச்சனைனா, செட்டு உங்களுக்கு கஸ்டமருக்கு நீட்டாக ஒர்க் ஆகும், ஒரு பிரச்சனையும் இல்லை. சவுண்டு மட்டும் வராது, ஆடியோ மட்டும் இருக்காது. மற்ற மாதிரி USB, CD, வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே நீட்டாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம கலத்தி செக் பண்ணும்போது செட்டு ஓகே. என்ன ஃபால்ட்னான்னு செக் பண்ணும்போது இதுக்கு நமக்கு பின்னாடி இப்போ இதனுடைய ஹீட் சிங் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி வரும். இப்போ ஐசி கலத்தி நம்ம செக் பண்ணால் ஐசியினுடைய லெக் எல்லாமே போயிட்டு, இது வாட்டர் டேமேஜ். இந்த வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது தண்ணி உள்ள இறங்கி இந்த ஐசியினுடைய கால் எல்லாமே அரிச்சிட்டு, நிறைய கால் இதில் இருக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பின் எல்லாமே போயிட்டு, இது ஐசி நம்பர் பார்த்தீங்கன்னா PAL 007E. இப்போ நம்ம அந்த ஐசியை மாற்றி ஆடியோ ரெடி சரி பண்ணி போவோம். மற்ற மாதிரி செட்டு ஓகே, நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டலை. இதில் பிரச்சனை இதுதான், வாட்டர் டேமேஜ்னால கம்ப்ளைண்ட்டு. இதை நம்ம பிரித்து சவுண்ட் ஐசி மாற்றிட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இது கார் செட்டை பிரித்தாச்சு. எப்படின்னா உங்களுக்கு இது CD லோடிங் செக்ஷன், அதை எடுத்துட்டாச்சு. இதில் அந்த ஸ்டிப்பு வரும், அதில் ஸ்டிப்பை ரிமூவ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் வந்து கனெக்டர் ரிலீஸ் ஆகிரும். அப்போ CD செக்ஷன் இதில் முடிஞ்சிச்சு. அப்புறமாட்டு இந்த லாக் உங்களுக்கு திருப்பி விட்டுருப்பாங்க, இது ஒன்று, இது ஒன்று. அப்புறமா இதில் உள்ள ஸ்க்ரூ எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த போர்டை தனியாக எடுத்துடலாம். போர்டு எடுத்தாச்சுன்னா ஐசி இந்த கால் தான். ஐசியை நம்ம ரிமூவ் பண்ண ஆரம்பிப்போம். இது டபுள் சைடு பிசிபிங்கிறனால கொஞ்சம் டெம்பரேச்சர் நீங்கள் அதிகமாக கொடுத்து தான் கலத்த வேண்டியிருக்கும். ஓகே, ரிமூவ் பண்ணிவிட்டு சரி. ஓகே, நம்ம இப்போ இதனுடைய ஐசி ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணி அதனுடைய பிரிண்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி கரெக்டாக இருக்குது. பிரிண்ட் ஏதாவது கட்டிருக்கா பார்த்தேன், கட் எதுவும் இல்லை, சின்ன சின்ன ட்ராப் தான் இருக்குது. இந்த பக்கத்துலேயும் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இதனுடைய ஐசி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. PAL 007E. இதில் இந்த லெக்கெல்லாம் நான் வாட்டர் டேமேஜில் அரிச்சிட்டு, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, இதில் ஒரு காலில் அரிச்சதுனால இதை உடச்சி எடுத்துட்டு ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதில் நான் மார்க்கெட்டில் வரக்கூடிய ஐசிகளும் போடலாம், இதே நம்பர் ஐசியும் போடலாம். மார்க்கெட்டில் வரக்கூடிய ஐசி 7388, அந்த ஐசி யூஸ் பண்ணாலும் இது ஒர்க் ஆகும். இல்லை இது நீங்கள் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினலாக போட்டு கொடுக்குறதா இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கணும். சில கஸ்டமர்கள் லோ பட்ஜெட்டில் கேட்பாங்க, ரேட்டு கம்மியாக ரெடி பண்ணி தாங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த ஐசி போட்டு கொடுக்கலாம். பின் டீட்டெயிலாம் ஒன்று தான். இது ஓரளவுக்கு வாட்ஸு 50 வாட்ஸ் போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு 7388 போட்டிங்கன்னா வாட்ஸு கம்மியாக இருக்கும். இன்னொன்று ஒரிஜினல் போட்டிங்கன்னா ஒரிஜினல் செட்டில் ஒரிஜினல் குவாலிட்டி அப்படியே இருக்கும். லோக்கல் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம ஐசி மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். நம்ம இப்போ இதில் ஐசி மாற்றியாச்சு, புது ஐசி போட்டாச்சு. சால்ரிங்கெல்லாம் நீட்டாக போட்டு விட்டாச்சு. உங்களுக்கு தெரியுதா? இதில் நம்ம ஒரிஜினல் ஐசி தான் போட்டிருக்கோம், PAL 007 தான் போட்டிருக்கிறோம். இதில் கரெக்டாக போர்டெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு, ஸ்க்ரூ எல்லாம் பண்ணியாச்சு. இங்கே நம்ம ஃப்ரண்ட் பேனல்லாம் மாட்டிட்டு ஆடியோ செக் பண்ண வேண்டியதான். செக் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம இதோட போர்டெல்லாம் மாட்டியாச்சு. போர்டு பின்னாடியெல்லாம் நம்ம லைனெல்லாம் இது பண்ணியாச்சு. இது நம்மகிட்ட ஒயர் செட் இல்லை, அதனால் நம்ம இதை இப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, பேட்ரி கிரவுண்டு. மேலே இருக்கக்கூடியது உங்களுக்கு இது பேட்ரி ப்ளஸ்ஸு, டைரக்ட் பேட்ரி ப்ளஸ்ஸு. இது உங்களுக்கு சுவிட்சிலேருந்து, இக்னிஷன் சுவிட்சிலேருந்து வரக்கூடிய
பேட்டரி ப்ளஸ். ஆக்சுவலாக அந்த ரெண்டுமே பேட்டரி ப்ளஸ் தான். நம்ம டைரெக்டாக ரெண்டையுமே ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். கிரவுண்டுக்கு இந்த பின்னு நம்ம பாடியில் கொடுத்துருக்குறோம். நம்ம பாடி ரெண்டும் ஒன்று தான், அதனால நம்ம அதில் கொடுத்துருக்குறோம். ஒயர் இல்லாதனால நம்ம வச்சு தான் செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது அடாப்டர் கொடுத்துருக்கோம். ஒரு 3 ஆம்பியர் அடாப்டர் ஆன் பண்ணுவோம். லைன் கொடுக்குறேன். ஓகே, லைன் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ இது செட்டு ரெடி. கஸ்டமருக்கு முதல்ல இதே ஃபால்ட்டெல்லாம் தான் இருக்கும். இப்போ நம்ம ஆடியோ செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது இப்போ யூஎஸ்பி ஓடுது. முதல்ல கஸ்டமருக்கு யூஎஸ்பி எல்லாம் நீட்டாக ஒர்க் ஆகும். சவுண்டு மட்டும்தான் வராது. நம்மள்ட்ட ஒயர் இல்லாதனால இந்த மாடலை செக் பண்ணுறோம். செட் அங்கே ரன்னிங்கில் இருக்குது. ஓகே, இப்போ இதை பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பின்னில் அந்த லாஸ்ட் பின்னில் இருந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் லைன் வரும். இப்போ டச் பண்ணி பார்ப்போம். இதில் இந்த லாஸ்ட் ரெண்டும் ஒரு ஸ்பீக்கர், இந்த ரெண்டும் ஓகே. ஆமாம், You